அசைவ உணவு பிரியர்களின் விருப்பமான உணவு பட்டியலில் இந்த சிக்கன் 65 இடம்பெறாமல் இருக்காது. ஆனால் இந்த சிக்கன் 65ஐ விரும்பி உண்ணக்கூடியவர்களில் பலருக்கும் அதற்கான பெயர் காரணம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இன்னும் சிலரோ இவை 65 நாட்களில் வளரக்கூடிய கோழியிலிருந்து செய்வதால் சிக்கன் 65 என்று அழைக்கப்படுகிறது என கூறுகின்றனர். ஆனால் அதுவல்ல உண்மையான பெயர் காரணம். இந்த சிக்கன் 65 முதன்முறையாக 1965ஆம் ஆண்டு புகாரி ஹோட்டலில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் காரணமாகத்தான் இதற்கு சிக்கன் 65 என்று பெயர் சூட்டப்பட்டது. இது போன்று சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க தமிழ் நியூஸ் டிஎன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.